நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திட்ட விளக்கம் இல்லைங்களா. ஸோ இப்போ திட்ட விளக்கம்னா என்னன்னு சொல்ல போகிறோம். ஸோ இது புத்தகத்தில் உள்ள எக்ஸ்ப்ளனேஷன் சொல்ல போகிறோம். பட் ஆனால் நம்மளுடைய ஈஸியாக ஷார்ட்கட்டில் டக்குன்னு ஒரு லைனை எப்படி கண்டுபிடிக்கின்ற விஷயத்தையும் சொல்லி தர போகிறோம். இப்போ பாருங்கள், திட்ட விளக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா விளக்க வர்க்க சராசரியின் மிகை வர்க்க மூலம்தான் திட்ட விளக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுங்களா? ரைட். ஸோ அப்போ அதை முன்னாடியே சொல்லியிருக்கோம். விளக்க வர்க்க சராசரினா என்னன்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. மன்னிக்கும், விளக்க வர்க்க சராசரி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா விளக்க இல்லை வர்க்க சராசரி யாருக்கு ஈக்குவல்னு சொல்லியிருக்கோம். யாருக்கு அப்படின்னா திட்ட விளக்கத்துக்கு, திட்ட விளக்கம் இல்லைங்களா ஸ்கொயர்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். புரியுங்களா? ரைட். இப்போ எனக்கு திட்ட விளக்கம் மட்டும் வேணும் அப்படின்னா என்ன எடுக்கணும், இதுக்கு நீங்கள் வர்க்க மூலம் எடுத்தீங்க அப்படின்னா ஓகேங்களா, எதுக்கு விளக்க வர்க்க சராசரிக்கு ஓகேங்களா நீங்கள் வர்க்க மூலம் எடுத்தீங்க அப்படின்னா யார் மட்டும் கிடச்சிரும் அப்படின்னா திட்ட விளக்கம் கிடச்சிரும். புரியுங்களா? என்ன கிடச்சிரும்? திட்ட விளக்கம். அப்போ அதுதான் இங்கே சொல்லியிருக்கேன். விளக்க வர்க்க சராசரியின் மிகை வர்க்கம் மூலம் தான் என்னது திட்ட விளக்கம்னு சொல்லியிருக்கான். புரியுங்களா? ஸோ அப்போ அவ்வளோதான், ஈஸியாக முடிச்சிடலாம். திட்ட விளக்கம் வேணும் அப்படின்னா ஓகேவா, விளக்க வர்க்க சராசரிக்கு என்ன எடுக்கணும்? வர்க்க மூலம் எடுக்கணும். என்ன எடுக்கணும்? வர்க்க மூலம் எடுக்கணும். புரியுங்களா? ஸோ இதை வச்சு நம்ம கணக்கு பின்னி போடுவோம். புரியுதா? ஈஸியாக போட்டு போயிடலாம். ரைட். இப்போ பாருங்கள், திட்ட விளக்கன்ற வார்த்தையை ஃபஸ்ட்டு யார் சொன்னது அப்படின்னா கார்ல் பியர்சன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. திட்ட விளக்கம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியவர் அவர் தான் இல்லைங்களா. அதேமாரி சராசரி பிழை என்ற வார்த்தையை முதலில் பயன்படுத்தியார் அப்படின்னா ஜெர்மன் கணிதவியலாளர் அப்படின்னா கவுஸ் இல்லைங்களா. அவர் தான் அப்படின்னா சராசரி பிழை அப்படின்ற வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காரு. திட்ட இலக்கம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியார் அப்படின்னா கார்ல் பியர்சன் கேட்பாங்க. புரியுங்களா? ரைட். அதேமாரி நான் வச்சுங்க, திட்ட விளக்கம் இல்லைங்களா, திட்ட விளக்கம் விளக்க வர்க்க சராசரியுடைய பெரிதாக இருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன் அப்படின்னா திட்ட விளக்கம் ஐயா யாருடைய வர்க்க மூலம் அப்படின்னா விளக்க வர்க்க சராசரியுடைய வர்க்க மூலம் தான். அப்போ நல்லா நான் வச்சுங்க, திட்ட விளக்கம் விளக்க வர்க்க சராசரியை விட எனது பெரிதாக கண்டிப்பாக இருக்காது. புரியுங்களா? என்ன சொல்ல முடியுதா? ஸோ இதுக்கு ஒரு கணக்கு கூட நம்ம போடலாம். இப்போ உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா விளக்க வர்க்க சராசரி, விளக்க வர்க்க சராசரி இல்லைங்களா, அதோட மதிப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 9ன்னு கொடுத்துருக்கான். என்னது? 9. ரைட். இப்போ நீ திட்ட விளக்கம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க, திட்ட விளக்கம் கண்டுபிடிக்கும் அப்படின்னா இந்த விளக்க வர்க்க சராசரி என்ன எடுக்கணும்? ஸ்கொயர் ரூட் எடுக்கணும், வர்க்க மூலம் எடுக்கணும். ஸோ இதோட வர்க்க மூலம் யார் அப்படின்னா 9. இதோட வர்க்க மூலம் யார்? 9 3 இல்லைங்களா. ஸோ அப்போ திட்ட விளக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா விளக்க வர்க்க சராசரிக்கு நீங்கள் என்ன எடுக்கணும் அப்படின்னா வர்க்க மூலம் எடுக்கணும். ஸோ இதுக்கு வர்க்க மூலம் எடுத்தீங்கன்னா எவ்வளோ வருது? 3ன்னு வருது. அப்போ பாருங்கள், விளக்க வர்க்க சராசரி மதிப்பு தான் அதிகமாக இருக்குமே தவிர திட்ட விளக்க மதிப்போட எப்படி தான் இருக்கும்? மதிப்பு கம்மியாக தான் இருக்கும். எப்படி இருக்கும்? கம்மியாக தான் இருக்கும். ஸோ அப்போ இங்கே என்ன கான்செப்ட் சொல்லியிருக்காங்க அப்படின்னா திட்ட விளக்கம் விளக்க வர்க்க சராசரியோட பெரிதாக இருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. புரியுங்களா? நிச்சயமாக இருக்காது. அவ்வளோதான். புரியுங்களா? ரைட். ஸோ இப்போ அடுத்து வாங்க பண்புகளை பார்ப்போம். கீழே கூட இன்னொரு கணக்கு கூட இருக்குது, அந்த கணக்கு போனால் முன்னேற்ற சோதனை கணக்கு கொடுத்துருக்காங்க. விளக்க வர்க்க சராசரி எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 0.49. 0.41 அப்படின்னா திட்ட விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அப்போ ஒன்றும் இல்லை, விளக்க வர்க்க சராசரிக்கு திட்ட விளக்கம் நான் என்ன சொல்லியிருக்கேன், விளக்க வர்க்க சராசரி என்ன எடுக்கணும்? வர்க்க மூலம் எடுக்கணும். சரிங்களா? ஸோ அப்போ திட்ட விளக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா விளக்க வர்க்க சராசரிக்கு என்ன எடுக்கணும்? வர்க்க மூலம் எடுக்கணும். ஓகே, விளக்க வர்க்க சராசரிக்கு என்ன எடுக்கணும்? வர்க்க மூலம் எடுக்கணும். ஸோ விளக்க வர்க்க சராசரி மதிப்பு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 0.49. ஸோ இதுக்கு என்ன எடுக்கணும்? வர்க்க மூலம் எடுக்கணும். அப்படின்னா இது யாருடைய ஸ்கொயர் நம்பர் அப்படின்னா 7. ஓகேவா? ஸோ அப்போ புள்ளிக்கு அப்புறம் 2 சனம் இருக்குது. ஸோ 0.7. ஸோ அப்போ திட்ட விளக்கம் யார் அப்படின்னா 0.7. அவ்வளோதான். புரியுங்களா? ஸோ ரொம்ப ஈஸியாக போட்டு போயிடலாம். அதாவது என்ன அப்படின்னா 0.49 ஓகேங்களா, 0.49 இது யாருடைய வர்க்க என்ன? 7. ஸோ 7க்கு 49க்கு வர்க்க மூலம் எடுத்தோம்னா என்னது? 7ன்னு வரும். 7 49. ஸோ ஒரு 7 எழுதிடுவோம். ஸோ 2 புள்ளி இருக்கிறதால ஒரு புள்ளி குத்திடணும். ஸோ நமக்கான ஆன்சரு 0.7. புரியுங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ திட்ட விளக்கத்துக்குன்னு சில பண்புகள் இருக்குது. ஸோ அந்த பண்புகளை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ரைட், வாங்க பார்ப்போம். ஸோ பண்பு என்னன்னு சொல்கிறோம் பாருங்களேன். பண்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா
கொடுக்கப்பட்டுள்ள தரவு புள்ளிகளுடன் ஏதேனும் ஒரு மாறிலியை கூட்டினால், ஓகேங்களா, நல்ல நான் வச்சுங்க, கூட்டினால் திட்ட விலக்கம் கண்டிப்பாக மாறாது. திட்ட விலக்கம் கண்டிப்பாக மாறாது. ஸோ அப்போ நல்ல ஞாபகம் வச்சுங்க, திட்ட விலக்கம், ஓகேங்களா, திட்ட விலக்கம் கூட்டினாலோ இல்லை கழித்தாலோ கண்டிப்பாக மாறாது. இதுதான் இங்கே பண்பு. ஸோ அப்போ திட்ட விலக்கத்துக்கு 4 பண்பு இருக்குது, ஓகேவா. இதில் நமக்கு 2 பண்பு இப்போ சொல்ல போகிறோம். கூட்டினாலோ கழித்தாலோ என்ன பண்ணாது, திட்ட விலக்கத்தோட மதிப்பு மாறாது. ஸோ இதுதான் இங்கே விஷயம். ஸோ அப்போ அதுக்குள்ளே கணக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ என்ன கொடுக்கணும், கொடுக்கப்பட்டுள்ள தரவிற்கு இல்லை 7, 4, 8, 10, 11 இவற்றோட திட்ட விலக்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2. இதோட திட்ட விலக்கம் என்ன அப்படின்னா 2.45. இதன் எல்லா மதிப்புகளுடன் 3ஐ எல்லா மதிப்புகளுடன் 3ஐ கூட்டும் பொழுது, நல்லா நான் வச்சுக்கும்போது கூட்டும்போது கிடைக்கும் புதிய தரவிற்கு திட்ட விலக்கம் என்ன, இப்போ தான் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா, கூட்டும்போது திட்ட விலக்கம் மதிப்பு மாறுமானா கண்டிப்பாக மாறாது. அப்போ கொடுக்கப்பட்டுள்ள தரவோட திட்ட விலக்கம் எவ்வளோ அப்படின்னா 2.45. அப்போ ஒவ்வொரு மதிப்புகளும் எதை கூட்டுறாங்க, 3 கூட்டும்போது திட்ட விலக்கம் மாறுமானா மாறாது. அதே திட்ட விலக்கம் தான் ஆன்சரு. புரியுங்களா. ஸோ அப்போ 2.45 தான் என்னது, புதிய தரவிற்கான திட்ட விலக்கம். புரியுங்களா, ரைட். ஸோ இப்போ அடுத்த கணக்கு பாருங்கள். ஒரு தரவு திட்ட விலக்கமானது, ஓகேங்களா, ஒரு தரவின் திட்ட விலக்கமானது 2.7. அனைத்து தரவு புள்ளியுடன், ஓகேவா, 5ஐ கூட்டினால், ஓகேங்களா, 5ஐ கூட்டினால் புதிய திட்ட விலக்கம் என்னது, அதே தான், ஓகேவா. திட்ட விலக்கம் கூட்டினாலோ கழித்தாலோ என்ன பண்ணாது, மாறாது. ஸோ அதே தான் ஆன்சரு, 2.8 தான் ஆன்சரு. புரியுங்களா, ரைட்டு. வாங்க அடுத்த கணக்கு பார்ப்போம். ஒரு தரவு திட்ட விலக்கம், ஒரு தரவின் திட்ட விலக்கம் 4.5. ஓகே, அதில் இருக்கும் தரவு புள்ளிகள் ஒவ்வொன்றிலும் 5ஐ கழித்தால், ஓகேங்களா, ரைட். அப்போனா புதிய திட்ட விலக்கம் என்ன, ஓகேவா. தட்டல் நல்லா நான் வச்சுங்க, கூட்டினாலோ கழித்தாலோ என்ன பண்ணாது, திட்ட விலக்கம் மாறாது. ஸோ அதே தான் புதிய தரவுடைய திட்ட விலக்கம் என்ன தான் ஆன்சரு, அதே 4.5 தான், அதே 4.5 தான். புரியுங்களா. ஸோ ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம், ரைட்டு. இங்கே பாருங்கள், இந்த கணக்கு முக்கியம். PQR ஆகியவற்றின் திட்ட விலக்கம் எஸ்ன்னு சொல்லியிருக்கான். எனில் பியோட P-3 Q-3 R-3 திட்ட விலக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இதில் பாருங்கள், இதுதான் டேட்டா. இதுலேருந்து ஒவ்வொன்றும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 3 கழிச்சிருக்காங்க. ஸோ முன்னாடி வார்த்தையாக சொன்னாங்க, இப்போ கணக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ 3 கழிச்சிருக்காங்க. நல்லா நான் வச்சுக்கிங்க, திட்ட விலக்கத்தில் தரவோட கூட்டினாலோ கழித்தாலோ என்ன பண்ணாது, திட்ட விலக்கம் மாறாது. அப்போ இதுக்கான திட்ட விலக்கம் என்னது, அதே எஸ் தான், அதே எஸ் தான். புரியுங்களா, ரைட். ஸோ அப்போ திட்ட விலக்கத்துக்கு நம்ம 2 பண்பு படிச்சிருக்கோம், இல்லை. ஸோ திட்ட விலக்கத்தில், இல்லை, திட்ட விலக்கத்தில், இல்லைங்களா, கூட்டினாலோ கழித்தாலோ, ஓகேவா, திட்ட விலக்கத்தை என்ன பண்ணாது, மாற்றாது. திட்ட விலக்கத்தை என்ன பண்ணாது, மாற்றாது. அப்போ புதிய தரவோட திட்ட விலக்க மதிப்பு என்னது, அதே தான் வரும், சேம் தான் வரும், ஓகேங்களா. ஸோ அப்போ நல்லா ஞாபகம் வச்சிங்க. அடுத்த கொஸ்டின், ஓகேங்களா. இப்போ அடுத்த 2வது பண்பு பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த பண்பை நம்ம இங்கே பார்க்க போகிறோம், ரைட். வாங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கொடுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு தரவு புள்ளியையும் கேயால் பெருக்கும் பொழுது கிடைக்கும் புதிய தரவின் திட்ட விலக்கம், இல்லைங்களா, கே மடங்காக இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா, எதால் பெருக்கிறோமோ அதால் புதிய, ஓகே, திட்ட விலக்கம் வேணும் அப்படின்னா பழைய திட்ட விலக்கத்தை அதே நம்பரால் பெருக்கணும். ஸோ அவ்வளோதான். நீங்கள் 3ஆல் ஒவ்வொரு நம்பரையும் பெருக்கிறீங்க அப்படின்னா புதிய திட்ட விலக்கம் எப்படி இருக்குன்னா, ஓகேங்களா, பழைய திட்ட விலக்கம் 4 அப்படின்னா அதோட 3 பெருக்கணும். ஸோ 3 12. அப்போ நல்லா நான் வச்சுக்கிங்க, ஒவ்வொரு உறுப்போடையும் நீங்கள் எதை பெருக்குறீங்களோ அதே நம்பரை, ஓகேவா, புதிய திட்ட விலக்கம் வேணும் அப்படின்னா பழைய திட்ட விலக்கத்தோடு பெருக்க வேண்டும். அதுதான் இந்த கான்செப்ட். ஸோ அப்போ திட்ட விலக்கம் கூட்டினாலோ கழித்தாலோ பாதிக்காது, பெருக்கினாலோ வகுத்தாலோ பாதிக்கும். புரியுங்களா. ஸோ அப்போ தான் இந்த கணக்கை பாருங்கள், கணக்கு போட்டு முடிக்க போகிறோம். கொடுக்கப்பட்டுள்ள 2, 3, 5, 7, 8 தரவின் திட்ட விலக்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 2.28. ஒவ்வொரு தரவு புள்ளியும் 4ஆல் பெருக்கினால், ஓகேங்களா, புதிய தரவின் மதிப்பிற்கு திட்ட விலக்கம் காண்க, ரைட். ஸோ பழைய திட்ட விலக்கம் எவ்வளோ அப்படின்னா 2.28, இல்லை. ஸோ அப்போது ஒவ்வொரு
தரவு புள்ளியும் எதால் பெருக்கிறாங்க அப்படின்னா 4ஆல் பெருக்கிறாங்க. அப்படின்னா புதிய தரவின் ஓகேங்களா திட்ட விலக்கம் என்ன அப்படின்னா எதால் பெருக்கிறாங்களோ அதால் ஓகேங்களா பழைய திட்ட விலக்கத்தை பெருக்கணும். ஸோ அப்போ பாருங்கள் என்ன வரும் அப்படின்னா 4 8 32 3 4 2 8 8 11ங்களா 11க்கு 1 மீதி 1 இல்லை 4 2 8 8 1 9 2 சனம் புள்ளி குத்திருவீங்க. ஸோ நமக்கான புதிய தரவின் திட்ட விலக்கம் என்ன அப்படின்னா 9.12 புரியுங்களா? ரைட். ஸோ அவ்வளோதான். இப்போ இந்த கணக்கு பாருங்களேன். x, y, z ஆகியவற்றின் திட்ட விலக்கம் பின்னு கொடுத்துட்டான். ஓகேங்களா ஆகியவற்றின் திட்ட விலக்கம் என்ன கொடுத்துட்டான் பி எனில் ஓகேங்களா எனில் 3x + 5 3y + 5 3z + 5 ஆகியவற்றின் திட்ட விலக்கம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கான். இப்போ இங்கே பாருங்கள் x, y, z ஓகே இதோட திட்ட விலக்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பின்னு கொடுத்துருக்கான். ரைட். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் எக்ஸோட ஓகேங்களா 3 பெருக்கியிருக்காங்க 5 கூட்டியிருக்காங்க. அப்போ திட்ட விலக்கத்தை கூட்டினால் என்ன பண்ணாது மதிப்பை மாற்றாது. கூட்டினால் என்ன பண்ணாது மதிப்பை மாற்றாது. ஆனால் பெருக்கியிருக்காங்க எக்ஸோட இந்த எக்ஸ்ன்னு இருக்கா இங்கே என்னது 3xன்னு இருக்குது இங்கே ஒய்ன்னு இருக்குது இங்கே 3yன்னு இருக்குது இங்கே இசட்ன்னு இருக்குது இங்கே 3z இருக்குது. அப்போ ஒவ்வொரு உறுப்பையும் என்ன பண்ணும் 3ஆல் பெருக்கியிருக்காங்க. அப்போ பெருக்குனா என்ன பண்ணும் திட்ட விலக்கம் மாறும். அப்போ பழைய திட்ட விலக்கம் என்னது பி தானே? ரைட். இங்கே 3ஆல் பெருக்கியிருக்காங்க அப்படின்னா இது என்ன பண்ணும் புதிய திட்ட விலக்கம் என்னது 3p. இங்கே கூட்டியிருக்காங்க ஓகேங்களா ஆனால் இங்கே ஒவ்வொரு மதிப்பும் என்ன பண்ணியிருக்காங்க கூட்டியிருக்காங்க. ஆனால் கூட்டினா என்ன பண்ணாது திட்ட விலக்கத்தை மாற்றாது. இங்கே கூட்டியிருக்காங்களே ஸோ இது 5 வந்து என்ன பண்ணாது திட்ட விலக்கத்தை மாற்றாது. ஸோ இதுக்கான ஆன்சர் யார் அப்படின்னா 3p. என்னது 3p புரியுங்களா? ரைட். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க அதே தான் 4வது கான்செப்ட் சொல்லியிருக்கேன். அதாவது வகுக்கும்போது ஓகேவா அதே நம்பரால் வகுக்கணும். அதுதான் இங்கே 4வது கான்செப்ட். அதாவது ஒவ்வொரு தரவு புள்ளியும் 4ஆல் கேயால் வகுக்கும்போது கிடைக்கும் புதிய தரவின் திட்ட விலக்கம் அதே கேயால் வகுக்க வேண்டும். புரியுங்களா? ஸோ அப்போ அதுக்கான கணக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு தரவின் திட்ட விலக்கம் 3.6 அதன் ஒவ்வொரு புள்ளியையும் 3ஆல் வகுக்கும்போது கிடைக்கும் புதிய தரவின் திட்ட விலக்கம் விலக்க வர்க்க சராசரி காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பழைய திட்ட விலக்கம் எவ்வளவு 3.6. ரைட். ஒவ்வொரு புள்ளியும் எதால் வகுக்கிறாங்க 3ஆல் வகுக்கிறாங்க. அப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா புதிய திட்ட விலக்கம் வேணும் அப்படின்னா ஓகேங்களா புதிய தரவோடைய திட்ட விலக்கம் வேணும் அப்படின்னா இந்த நம்பர் எதா பண்ணணும் 3ஆல் வகுக்கணும். பழைய திட்ட விலக்கத்தை 3ஆல் வகுக்கணும். ஸோ இப்போ 1 3 3 2 3 6 ஸோ 1.2 தான் என்னது திட்ட விலக்கம். என்னது 1.2 தான் என்னது புதிய தரவுடைய திட்ட விலக்கம். அதேமாரி விலக்க வர்க்க சராசரி விலக்க வர்க்க சராசரி கேட்டிருக்காங்க. ஸோ விலக்க வர்க்க சராசரி தானே? ரைட். ஸோ விலக்க வர்க்க சராசரினா என்ன அப்படின்னா ஓகேங்களா திட்ட விலக்கத்தை நம்ம என்ன பண்ணணும் ஸ்கொயர் பண்ணணும். திட்ட விலக்கத்தை என்ன பண்ணணும் ஸ்கொயர் பண்ணணும். ஸோ திட்ட விலக்கம் இங்கே கொடுத்துருக்காங்க எவ்வளோ அப்படின்னா 12.2 என்ன பண்ணணும் ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு விலக்க வர்க்க சராசரி கிடச்சிடும். ஸோ 12 ஸ்கொயர் பண்ண அளவு 144 2 சனம் தள்ளி புள்ளி குத்தணும். ஸோ அந்த விலக்க வர்க்க சராசரி மதிப்பு எவ்வளோ அப்படின்னா 1.44 புரியுங்களா? ரைட். ஸோ அப்போ அவ்வளோதான் இந்த விஷயத்தை நம்ம பொறுத்தவரையும் இவ்வளோ தான் நம்ம பண்ண போகிறோம். புரியுங்களா? ஸோ அவ்வளோதான் விஷயம். விலக்க வர்க்க சராசரின்னு நம்ம எப்படி எழுதுவோம் இப்படி தானே எழுதுவோம் சிக்மா ஸ்கொயர்னு எழுதுவோம். விலக்க வர்க்க சராசரி எப்படி எழுதுவோம் சிக்மா ஸ்கொயர்னு எழுதுவோம். ஸோ விலக்க வர்க்க சராசரி என்ன பண்ணுவோம் சிக்மா ஸ்கொயர். சிக்மானா என்னன்னு சொல்லியிருக்கேன் திட்ட விலக்கம். ஸோ திட்ட விலக்கத்தை என்ன பண்ணுவோம் ஸ்கொயர் பண்ணால் அதுக்கு பிறகு தான் விலக்க வர்க்க சராசரி. திட்ட விலக்கம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதுதான் திட்ட விலக்கம். ஸோ அப்போ 1.2 ஸ்கொயர் பண்ணணும். ஸோ ஸ்கொயர் பண்ணால் 144 ஸோ 2 சாணம் தள்ளி புள்ளி குத்தணும். ஸோ நமக்கான ஆன்சர் 1.44 புரியுங்களா? ரைட். படிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.